ஹாய் ஹலோ கைஸ். லேகந்தி டெம்பிளில் வச்சு எதுவுமே உள்ளே போய் ஃபோன் அலோடு இல்லாதோண்டும் உள்ளே போய் வீடியோஸ் எடுக்க முடியல. அதனால் நாங்கள் வெளியே சுற்றி பார்த்தப்போ இந்த கோவில் வெளிப்பக்கத்தை மொத்தமாக நாங்கள் வீடியோ எடுத்து அந்த கோவில் எப்படி இருக்கு உங்களுக்கு காமிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலும் லேகந்தி டெம்பிள் கொஞ்சம் பேக் சைடில் வந்தால் இந்த கோவிலை பார்க்க முடியும். அங்கே உள்ளே போய் ஃபோட்டோ எடுக்கலாம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மற்றபடி அதுவும் இல்லாமல் வெளியே இருந்தும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க முடியும். யாரெல்லாம் லேகந்தி டெம்பிளுக்கு போயிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க, ஒரிசாவில் போயிருக்கீங்க, அதை மாதிரி யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்டு ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாச்சும் இடம் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த இடத்த போய் பார்த்துட்டு உங்களுக்கு மறக்காமல் நான் அந்த வீடியோ நான் போடுறேன். ஓகே காய்ஸ் சி பாய். உங்களிடம் சப்போர்ட் எதிர்பார்க்கும் உங்கள் ஃபைசி பாய். சி யூ, டேக் கேர்.